mandous புயல். mandous அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா ட்ரெஷர் பாக்ஸ்ன்னு அர்த்தம். தமிழில் புதையல் பெட்டி. இந்த நேம் யார் வச்சது பார்த்தீங்கன்னா யுனைடெட் அரப் எமிரேட்ஸ். இந்த புயலுங்களுக்கெல்லாம் பேர் வைக்க ஆரம்பித்தது த வேர்ல்டு மெட்ராலஜிக்கல் ஆர்கனைசேஷன் தான். இந்த mandous புயலுக்கும் இவங்க தான் நேம் வச்சாங்க. ஸோ வேர்ல்டு மெட்ராலஜிக்கல் ஆர்கனைசேஷனோட யுஏஇ மெம்பர் தான் இந்த mandosன்ற பேர் வச்சிருந்தது. ஸோ அவங்க நேமை செலக்ட் பண்ணிவிட்டு இந்தியன் மெட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்க்கு அந்த நேமை சஜஸ்ட் பண்ணுவாங்க. சரி, இந்த நேம்லாம் எதுக்கு வைக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சரில் சிஸ்டமேட்டிக்காக ஐடென்டிஃபிகேஷன் பண்ணுறதுக்கு தான். ஒரு ஐடி மாதிரி ஒவ்வொரு புயலுக்கும் ஒரு நேம் வச்சிட்டோன்னா ஃப்யூச்சரில் அந்த நேம் வச்சு ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். ஸோ எந்த புயல் வந்தாலும் சேஃபாக இருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.